அனைவருக்கும் வணக்கம். கண்ணீரோட விதைக்கிறவன் கம்பீரமாக அறுப்பான்னு சொல்லுவாங்க. ஒரு விவசாயிக்கு மகிழ்ச்சியான தருணம் அப்படின்னு சொன்னால் அவனுடைய அறுவடை நாட்கள் தான். ஏன்னா இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் அந்த அறுவடை நாட்களில் தான் அந்த விவசாயிக்கு பலன் கிடைக்கும். அப்படிப்பட்ட அறுவடையை குறித்த வீடியோ தான் இந்த வீடியோ. இது உங்கள் விவசாய அதிசயம். நம்ம பார்க்குற இந்த ரயில் பாதை எல்லா இடத்துக்கும் சமமாகவே பிரயாணம் பண்ணும். ஆனால் ஒரு விவசாயியோட பாதை அப்படிப்பட்டது கிடையாது. அது மேடும் பள்ளமானது தான். ஒரு விவசாயி சேத்துல காலை வச்சாதான் நாம் எல்லாம் சோத்துல கையை வைக்க முடியும். முன்னாடிலாம் அறுவடை செய்யணுங்கிறது ஒரு எளிதான காரியமே கிடையாது. அந்த வயல் முழுவதையும் நிறைய பேர் சேர்ந்து அறுத்து அதை கட்டி அதை சுமந்து கொண்டு போய் களத்தில் சேர்த்து அதை அடித்து அந்த நெல்லை தனியாக பிரித்து எடுக்கிறதுக்குள்ளே போதும்னு ஆயிரும். அவ்வளோ கஷ்டம் இருக்கும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. ஒரே ஒரு மிஷின் தான். அந்த மிஷினில் இருக்கிற டீத்து, அந்த மிஷினில் இருக்கிற பிளேடு அழகாக எல்லா கதிர்களையும் கட் பண்ணி அதுவே அடித்து அதுவே நெல்லாக்கி நமக்கு கொடுத்துருது. இதுக்கு ஒரே ஒரு ஆப்ரேட்டர் போதும், ஈஸியாக எல்லா வேலையும் முடிஞ்சிருது. இந்த வயலில் உள்ள நெற்கதிர்களை அறுக்கிறதுக்காக இந்த மிஷின் ஆப்ரேட்டர் தயாராகிறாரு. அவர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சரியான நேரத்தை குறித்து வச்சுக்கிறாரு. ஏன்னு சொன்னால் எவ்வளவு நேரம் இந்த வயல் அறுக்குதோ அதை பொறுத்து தான் விவசாயி இந்த மிஷினுக்கான கட்டணத்தை செலுத்துவார். குறிப்பிட்ட நேரத்துக்காக ஒரு குறிப்பிட்ட கட்டணத்தை அவங்க நிர்ணயித்து வச்சுருப்பாங்க. இந்த வயலோட அறுவடை ஆரம்பிச்சிருச்சு. அழகா இருக்குது. வண்டியை மெதுவாக உள்ளே இறக்கி மெதுவாக ஆரம்பிக்கிற இந்த அறுவடையை பார்க்கும்போதே மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மெதுவாக வயலை சுற்றி சுற்றி ரொம்ப அழகாக நேர்த்தியாக இருக்குது. இந்த வயலோட அறுவடை நேரத்தில் கருங்குருவின்னு சொல்லப்படுற குருவி அறுவடை இயந்திரத்தை சுற்றி சுற்றி பறக்கும். இதை பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த குருவி பறந்த இடத்துல அழகாக பறந்துக்கிட்டே இந்த கதிர்களை வெட்டும்போது அந்த கதிர்களிலிருந்து வெளியே வர்ற சின்ன சின்ன பூச்சிகள், வெட்டுக்கிளிகள் இது எல்லாத்தையும் பிடிச்சி சாப்பிடும். இது பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வண்டியோட முன்பகுதியில் இருக்கிற இந்த சிகப்பு கலர் பகுதியில் உள்ள கம்பி எல்லாமே நெற்கதிர்களை தனித்தனியாக பிரித்து அதை பிளேடுக்கு நேராக தள்ளிவிடும். அப்படி தள்ளிவிடும்போது பிளேடு அதை அறுத்து பிளேடுக்கு பின்னாடி பகுதியில் இருக்கிற அந்த ரோலருக்கு நேராக தள்ளிடும். ரோலர் என்ன பண்ணோம்னா அந்த கதிர்கள் எல்லாத்தையும் உள்ளே வாங்கி மிஷினுக்குள்ளே அனுப்பிடும். மிஷினுக்குள்ளே என்ன நடக்கும்னா இந்த கதிர்களை கசக்கி நெற்களை தனியாகவும் அதிலிருந்து வருகிற வைக்கோலை தனியாகவும் பிரித்து எடுத்துடும். இப்படி பிரித்து எடுத்து வைக்கோலை வயலுக்குள்ளேயே ஒரு சைடு வழியாக வெளியே தள்ளிடும். நெற்கதிர்கள் எல்லாம் வண்டிக்கு மேற்புறத்தில் உள்ள
டேங்கில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துரும். அறுவடை இயந்திரம் அறுவடை செஞ்ச நெல் எல்லாமே வண்டியோட மேல் பகுதியில் இருக்கிற ஒரு டேங்கில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேருது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்த நெல் எல்லாமே நிறையும் போது அதுக்கப்புறம் அறுவடை செய்ய முடியாது. ஏன்னா இதுவரைக்கும் நிறைஞ்சிருக்கிற நெல் எல்லாத்தையுமே இறக்கி வச்சதுக்கப்புறம் தான் அந்த டேங்கில் நம்ம சேமிக்க முடியும். இதற்காக வண்டி இதுவரைக்கும் அறுவடை செஞ்ச நெல்லை எல்லாத்தையும் இறக்கிறதுக்காக போகுது. இதுவரைக்கும் அறுக்கப்பட்ட நெல் எல்லாமே ஒரு டிராக்டரில் இறக்கப்படுது. இப்படி இறக்குறதுனால அறுவடை இயந்திரத்தில் உள்ள டேங்கு காலியாகி அது மறுபடியும் அறுவடைக்கு தயாராகும். சில இடங்களில் டிராக்டர் போக முடியாது. அப்படி போக முடியாத இடங்களில் வயல்லையே இந்த நெல்லையெல்லாம் தட்டி அதையே மூடையில் ஏற்றி அந்த மூடையை சுமந்து கொண்டு வெளி இடங்களுக்கு போவாங்க. சில இடங்களில் பெரிய பெரிய அறுவடை நடக்கிற இடங்கள்லாம் அந்த அறுவடை இயந்திரத்தை ஒட்டியே ஒரு டிராக்டர் போயிட்டே இருக்கும். அந்த டிராக்டரில் நெல் தட்டிகிட்டே இருப்பாங்க. இப்படி வரிசையாக மாற்றி மாற்றி இறக்கி அறுவடை ரொம்ப வேகமாக நடக்கும். இது அதிகமாக அறுவடை நடக்கிற இடம் இல்லை, கொஞ்சமாக அறுவடை நடக்கிறதுனால இங்கே டிராக்டரில் வந்து தட்டிட்டு மறுபடியும் போய் அறுவடை செய்யப்படுது. டேங்கில் உள்ள நெல்லை எல்லாத்தையும் டிராக்டரில் இறக்கிட்டு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் அறுவடையை தொடங்கியாச்சு. இந்த அறுவடை நடக்கிற விதத்தையும் ஆப்ரேட்டர் ஆப்ரேட் பண்ணுறதையும் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது. டேங்கில் மறுபடியும் நெல் எல்லாமே வந்து சேர ஆரம்பிச்சிருச்சு. அருமையான சாயந்தர நேரம், குளிர்ச்சியான காற்று. இந்த நேரத்தில் இந்த அறுவடை இயந்திரம் இந்த வயலை சதுரமாக அழகாக ஒரு கேக்கை வெட்டின மாதிரி நேர்த்தியாக வெட்டுறதை பார்க்கும்போது மனசுக்குள்ளே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
வயலுடைய அறுவடை முடிஞ்சிருச்சு. ஒரு மிஷின் ஆப்ரேட்டரும் சேர்ந்து மிக நேர்த்தியாக சரியான நேரத்தில் அறுவடையை முடிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி சேர்ந்திருந்த நெல்லையும் இப்போ சேர்ந்த நெல்லையும் ஒன்றா சேர்த்து அதை டிராக்டரில் இறக்கி அந்த டிராக்டரை வீட்டுக்கு கொண்டு போய் அதை மூடையாக்கி அந்த மூடையை ரைஸ் மில்லுக்கு கொண்டு போய் அங்கே ரைஸ் மில்லில் அதை அவிச்சு அதுக்கப்புறம் அதை தனியாக அரிசியை பிரித்து எடுத்து இப்படி நிறைய வேலைகளுக்கு முடித்ததுக்கப்புறம் தான் நம்ம கையில் அரிசியாக வந்து சேருது. நிறைய பேருடைய கஷ்டங்களை தாண்டி தான் நமக்கு அரிசியாக வந்து சேருது. அப்படிப்பட்ட அரிசியை, உணவை யாருமே வேஸ்ட் ஆக்காதீங்க. ரொம்ப நன்றி. இது என்னுடைய முதல் வீடியோ. பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் விவசாயம் அதிசயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.